தூக்கணாங்குருவி கூடு பார்க்கலாம். அந்த மரத்தில் தான் இருக்குது. அப்படியே மேக கூட்டங்களை மிதக்கிறாங்க. கொக்கு கத்துறாரு. ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாருங்க. பார்த்தீங்களா, இப்போ தான் கட்டியிருக்காரு. இந்த உட்காந்துருக்காரு பாருங்க ஒருத்தர். வெயிலில் அது சரியாக தெரியல. ஒரு வீடு இரு வாசல்னு உட்காந்துருக்காரு. அது பாருங்க, ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காரு காற்றுல. இதுக்குள்ளே இருக்கார் பாருங்க. இதுக்குள்ளே அது பாருங்க, அழகாக இருக்குல்ல. ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காரு. பார்த்தீங்களா, சவுண்ட் பார்த்தீங்களா. அவங்க ஏரியாவுக்கு வந்திருக்கோமோ நம்ம. அதனால் உட்காந்து பார்த்துட்ருக்காரு. கட்டுறாரு பாருங்க, கூடு கட்டிகிட்ருக்காரு.